ப்ரீவியஸ் சாப்டர் எண்டில் நம்ம பையோடைய அந்த டார்க்கர் சைட் லைஃப்பை பற்றி கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அவன் எதுக்காக இந்த மாதிரியான ஸ்ட்ரீட் ரேசஸில் கலந்துக்கிறான் அப்படிங்கிறத பற்றி நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி எல்லாரும் முன்னாடியும் அவனுடைய அந்த எக்ஸாசினேஷனை பிளாஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பையன் நம்ம ஸ்கையோட ஹெல்ப்போட இவன் அந்த இல்லீகலாக ஸ்ட்ரீட் ரேஸ் நடக்கிற அந்த ட்ராக் ஏரியாவுக்கு வரான். கூட்டத்தோட கூட்டமாக கலந்துட்டா தன்னை யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இவன் அந்த கூட்டத்தோட மிங்கிளாக ட்ரை பண்ணும்போது அங்கே இருக்க செக்யூரிட்டி கார்ட்ஸு நம்ம பையனை கேட்ச் பண்ணுறாங்க. பையன் அவனுக்கிட்ட அந்த எஸ்கேப் ஆகி ஓட நாலா பக்கமும் அணை கட்டி பிடிக்க அந்த இடத்துல நம்ம பையன் நம்ம ரெயினை ரெஸ்கியூ பண்ணுறான். இவன் ஏன் பாய் தான், அவனை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், அவனை என்கிட்ட விட்டுட்டு போனீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக பேமெண்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவன் அங்கே இருக்க செக்யூரிட்டி கார்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம பையனை ரெஸ்கியூ பண்ணி அவனோட பிளாக் ரோவரில் இவன் அவனை காரில் கூட்டிகிட்டு போயிருந்தான். இதோட லாஸ்ட் பார்ட் முடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத இன்னையோட சாப்டரில் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு அவர் சேனல் சீரீஸ். நான் உங்கள் தாரா. எல்லாருமே ரொம்ப சேஃபாக ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லவ் இன் தி ஏரோடைய நாவல் வெர்ஷன் பையு ரெயினோட லவ் ஸ்டோரி சாப்டர் 8. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்டர் 8ஓட டைட்டில் பீட் மை ஹார்ட். எப்படியெல்லாம் பீட் ஆகுது அப்படிங்கிறது ஸ்டோரியை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். சாப்டர் 8ஓட ஸ்டார்டிங்கில் பையு ஒரு 20 minutes ஆஃப் ஒரு சைலன்ஸான ஒரு ட்ரைவ் அப்படியே போய்கிட்டு இருக்கு. ரொம்ப டார்க்கான ஒரு நைட் டைம், மிட் நைட் அப்படிங்கிறதுனால ரோடு ரொம்ப எம்டியாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த லொக்கேஷனே ஒரு டெசர்ட் லொக்கேஷன் மாதிரி இருக்குது. ஒரு ரொம்ப டோவியாக இருக்குது, ரொம்ப ஷேடோவியாக இருக்குது. கிட்டத்தட்ட மழை பெய்கிற மாதிரியான ஒரு டார்க் க்ளவுடி எஃபெக்ட் இருக்குது. நம்ம பையன் ரெயின் கொஞ்சம் கூட ஒரு டிஸ்ட்ராக்டே இல்லாமல் நம்ம பையன் பையு பக்கம் திரும்பாமல் அப்படியே விண்டோ சைட் மட்டுமே ஃபேஸ் பண்ணி இவன் உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஆஃப்டர் 20 minutes ஆஃப் ஒரு சைலன்ஸ் ட்ரைவ்க்கு அப்புறமா அந்த கார் ஒரு நேரோவான ஒரு ரெசிடென்ஷியல் லேன்குள்ளே போய்கிட்டு இருக்கு. கார் ஆல்மோஸ்ட் ட்ரைவ் ஆகி ஒரு பெரிய பிளாக் கலர் கேட் இருக்கிற அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் நிற்கிது. அண்ட் அந்த வீட்டுக்கிட்ட இவனோட கார் வர்றதை பார்த்த உடனே ஆப்வியஸ்லி செக்யூரிட்டி கார்டு கேட்டை ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ கேட்டை பார்க் பண்ணி இவன் வெளியில் போக நம்ம பையன் அந்த வீட்டோடைய பார்க்கிங் ஏரியாவில் கொண்டு போய் காரை பார்க் பண்ணிவிட்டு இவன் டிரைவர் சீட்லேருந்து இறங்கி வரான். பையன் வீட்டோடைய கார் பார்க்கிங்கில் காரை கொண்டு போய் பார்க் பண்ணிவிட்டு இவன் அவனோட டிரைவர் சீட்டை விட்டு இறங்கி அந்த சைடு பேசஞ்சர் சீட் கிட்ட வரான். ரெயினுக்கு நல்லாவே தெரியுது இவன் அவனை தான் பிளாக் பண்ணுறதுக்காக வரான் அப்படிங்கிறது. ஆனால் அவன் இந்த இடத்த விட்டு நகர மாட்டான் அப்படிங்கிற மாதிரி கார் டோரை ஓப்பனும் பண்ண விடாமல் சீட்டை விட்டும் இறங்காமல் உட்காந்துட்ருக்கான். நம்ம பையன் அவன் என்ன தான் ஸ்டப்பனாக இருந்தாலும் இவன் அவனை விட ஸ்ட்ராங் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக கார் டோரை ஓப்பன் பண்ணிடுறான். இவனை காருக்குள்ளேருந்து வெளியில் இழுத்து ஆல்மோஸ்ட் இவனை ஒரு ஃபயர்மேன் எப்படி எல்லாரையும் வந்து ரெஸ்கியூ பண்ணும்போது ஷோல்டரில் தூக்கி போட்டுட்டு போவாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு பொசிஷனில் இவன் அவனை தூக்கி போட்டுட்டு போய்கிட்டு இருக்கான். நம்ம பையன்கிட்ட இருந்து நம்ம ரெயின் எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் எவ்வளோ தான் ரெசிஸ்ட் பண்ணாலும் ரெயினுக்கே ரொம்ப நல்லா தெரியும் கண்டிப்பாக அவன் தோற்று தான் போவான் அப்படிங்கிறது. ஸோ அவன் எவ்வளோ ரெசிஸ்ட் பண்ண அவன் பாடி இன்னும் கொஞ்சம் டயர்ட் ஆகுது. பையன் அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவ் ஆகுறான் அப்படிங்கிறதுனால இவனும் ரொம்பவே சைலண்ட் ஆகிடுறான். பையன் இவனை ஷோல்டரில் தூக்கிட்டு இவன் பாட்டுக்கு அந்த வீட்டுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கான். வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு லார்ஜ் சைஸ் ஆஃப் ஒரு கிளாஸ் பில்டிங். அண்ட் அவன் அந்த வீட்டுக்கான அந்த கோடெல்லாம் என்ட்ரி பண்ணி அந்த டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கான். இது ஒரு பெரிய வீடு அப்படிங்கிறது நம்ம பையனுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஏன்னா லாஸ்ட் டைம் ஈவன் நம்ம பையனோட ரூமுக்கு போகும்போது அது கேரேஜில் இருக்க ஒரு சின்ன ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்பேஸ் தான். பட் இது பார்த்தா ரொம்ப ஒரு பெரிய சைஸ் ஆஃப் வீடாக இருக்குது. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா சுற்றி யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வீடு ரொம்ப பொலைட்டாக இருக்குது, ரொம்ப காமாக இருக்குது. வீட்டுக்குள்ளே யாருமே இருக்கிற மாதிரி எந்த ஒரு ட்ரேசஸுமே இல்லை. சரௌண்டிங்ஸ் ரொம்ப நர்வஸை அதிகமாக க்ரியேட் பண்ண ஆரம்பிக்குது. இவனோட நர்வஸ்னஸோடைய அந்த பீட்டிங் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக ஆரம்பிக்குது. நம்ம பையன் வீட்டுக்குள்ளே போனவன் அங்கே சுற்றி சரௌண்டிங்ஸில் எந்த ஒரு லைட்ஸையுமே இவன் ஆன் பண்ணவே இல்லை. ஸ்டில்லுமே நம்ம ரெயின் அவனோட ஷோல்டரில் தான் இருக்கான். இவன் அந்த ஷோல்டர்லேயே அவனை கேரி பண்ணிட்டு போய் அந்த வீட்டோட 2nd floor வரைக்கும் போகிறான். இவன் 2nd floor வரைக்கும் நம்ம ரெயினை ஷோல்டர்லேயே கேரி பண்ணிக்கிட்டு இவன் 2nd floorல அவனோட ரூமுக்கு ரீச் ஆகிடு. இவன் அவனோட ரூமுடைய அந்த டோர் பாஸ்கோடையும் போட்டுட்டு இவன் உள்ள என்ட்ரி ஆகிட்டு அங்கே தான் இப்போ லைட்டையும் ஆன் பண்ணுறான். இவ்வளோ நேரம் வந்த எந்த இடத்துலையுமே லைட்டே இல்லை. ஆனால் இவன் ஒரு தடுமாற்றம் கூட இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இவனை கேரி பண்ணிவிட்டு
2nd ஃப்ளோர் வரைக்கும் வந்துட்டான். அண்ட் அங்கே வந்து இவன் லைட்ஸ் எல்லாம் ஆன் பண்ணிவிட்டு அங்கே ஒரு சோஃபா இருக்குது. அது ஒரு டார்க்கு ஒரு பிளாக் கலர் ஒரு கவுச் ரொம்ப பெருசாக இருக்குது. ஈவன் ரொம்ப கம்ஃபர்டபுளாக 2 பேர் அதில் தூங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய கம்ஃபர்டபுளான ஒரு கவுச் இருக்குது. அந்த கவுச்சில் இவன் உட்காந்துட்ருக்கான். நம்ம பையு நம்ம ரெயினு அவனுடைய லேப்பில் கவுந்தடிக்க படுக்க போட்டு அவனோட பட்டிலேயே செம்மையாக ஸ்லாப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் இப்படி ஸ்லாப் பண்ண நம்ம ரெயின் செம்ம கோவமாக கத்துறான். லிட்ரலி அவனுக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. பிகாஸ் இந்த வீட்டில் வேறு யாருமே இல்லை. இவன் என்ன தான் கத்துனாலும் இவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அங்கே யாருமே வரப்போகிறதில்ல அப்படிங்கிறது இவனுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. அதே மாதிரி பையு எவ்வளோ கேப்பபிள் அப்படிங்கிறதையும் இவனால் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். இவன்கிட்ட இருந்து ஏதாவது செஞ்சு ட்ரை பண்ணி தப்பிச்சு ஓடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாலும் ஈஸியாக அவனை ட்ராப் பண்ணி பிடிச்சிருவான் அப்படிங்கிறதும் நம்ம பையன் ரெயினுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். அண்ட் இந்த வீடு ரொம்ப தனியாக இருக்குது. மாட்டினா சிக்குன்னு மட்டனா மட்டன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பையன் ரொம்பவே பயந்து போயிருக்கான். பையு செம்ம கோபமாக இருக்கான். இதுக்கு முன்னாடி அவன் எப்போல்லாம் நம்ம ரெயினை மீட் பண்ணானோ அப்போல்லாம் ஒரு தடவை கூட அவன் கோவமாக அவன்கிட்ட பிஹேவ் பண்ணதே இல்லை. பட் இந்த வாட்டி இவன் பண்ண இந்த கிறுக்குத்தனத்தால் அவன் ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகிட்டான். அவனோட பட்டில் கவுந்தடிக்க படுக்க போட்டு பட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கான். இவனோட பட்டில் ஸ்லாப் பண்ணும்போது ஆப்வியஸ்லி வலிக்க தானே செய்யும் யாருக்காக இருந்தாலும். ஸோ இவன் பயங்கர கோவமாக கத்திக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் ஷாக்கிங்காக இருக்குது. பிகாஸ் இவனை யாருமே இந்த மாதிரி ட்ரீட் பண்ணதே இல்லை. ஈவன் அவன் பேரண்ட்ஸ் கூட. ஈவன் பேரண்ட்ஸ் எப்பவுமே கோவமாக திட்டுவாங்க. பட் இந்த அளவுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு யாருமே போனதில்லை. இவன் அகைன் ஸ்லாப் பண்ணிக்கிட்டே இருக்கான். நம்ம பையனுக்கும் வருது. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என்ன மாதிரி இவ்வளோ மோசமாக என்னை ட்ரீட் பண்ணுவேன், எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பட்டில் நீ ஸ்லாப் பண்ணுவேன், என் பேரண்ட்ஸ் கூட என்கிட்ட இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணதில்லை, மரியாதையாக என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமாக அவன்கிட்ட சண்டை போடுறான். இவன் சண்டை போட அவன் பதிலுக்கு உனக்கு எவ்வளோ வேணுமோ தாராளமாக கற்று, நீ பண்ண தப்பை நீ ரியலைஸ் பண்ணுற வரைக்கும் நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இவன் கவுந்து போட வச்சு அவனை போட்டு பட்டுன்னு அவன் பட்டிலே வச்சு வாங்குன்னு வாங்கிட்டு இருக்கான். அண்ட் ஒரு வழியாக இவன் அடின்னு அடித்து முடிக்க அவனும் சாரி அப்படின்னு சொல்லி அவன் வாயிலேருந்து வந்ததுக்கப்புறமா தான் இவன் அவனை ஃப்ளோர்லேயே இறக்கி விடுறான். நம்ம பையனுக்கு வலி தாங்க முடியல. பட்டெல்லாம் ரெட் ஆகிட்டு இருக்கும் போல இருக்குது. அப்படியே அவனோட பட்டில் கையை வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்கான். லிட்டரலி அவனுக்கு ரொம்ப வலிக்குது. ஆனால் அதே மாதிரி பையுவை பார்க்க அவன் இன்னும் கோபமாக இருக்கான் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தெரியுது. பிகாஸ் அவ்வளோ ஸ்டபர்னாக ஒரு டர்னான ஒரு ஃபேஸோட அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருந்துகிட்ருக்கான். அவனோட ஹேர்ஸ் ஃபுல்லாக ரொம்ப டிங்கியாக வலிக்க ஆரம்பிக்குது. நம்ம ரெயினுக்கு அவனோட பட் ரொம்ப வலிக்குது. அண்ட் இவன்கிட்ட அவன் ரொம்பவே ஹியூமிலேட்டிங்காக இல்லாமல் ரொம்ப வயலண்ட்டாக இவன் பிஹேவ் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதுனால அதை அவனால் அவ்வளோ ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஸோ இவன் பதிலுக்கு அவனை அக்யூஸ் பண்ணுற மாதிரி பயங்கர கோவமாக கத்த ஆரம்பிக்கிறான். எவ்வளோ தைரியம் உனக்கு, நீ என்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்க, என் பேரண்ட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸு நீ யாருமே இவ்வளோ பேடாக என்னை ட்ரீட் பண்ணதே கிடையாது, நீ எவ்வளோ தைரியம் தான் என்னோடய பட்டில் நீ அடிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி இவன் அவன்கிட்ட ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் அப்படியே திரும்பி ஒரு முறைக்க கிட்டத்தட்ட இடி அவன் தலையில் வந்து விழுந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஷாக், அவ்வளோ ஒரு கோவம் அவன் ஃபேஸில் இருக்குது. பையு நம்ம ரெயினை இன்னுமே கூட கிட்டத்தட்ட அப்படியே ஒரு மேகம் வந்து ஃபுல்லாக சுற்றி கருப்பாகி மழை பெய்கிறதுக்கு வெயிட் பண்ணும்போது அது பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆக்யோஸாக இருக்குமோ அதே மாதிரி இருக்கான். அவ்வளோ கோல்டாக இருக்கான். ரொம்பவே ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு ஃபேஸ் இருக்குது அவனுக்கு. நம்ம ரெயினுக்கு இந்த டிஃப்ரென்ஷியேஷன் ரொம்ப நல்லா புரியுது. லாஸ்ட் டைம் இவனை அவன் பார்க்கும்போதும் சரி, இல்லை ஃபர்ஸ்ட் டைம் அவனை மீட் பண்ணும்போதும் சரி, 2 பேருக்கு நடுவில் எப்படி ஒரு ஏஞ்சலிக் வைப் இருந்துச்சோ இப்போ அந்த வைப்லாம் இல்லவே இல்லை. 2 பேரும் கிட்டத்தட்ட ஒரு ஹாரர் மூவி பார்த்த எஃபெக்டில் இருக்கானுங்க. நம்ம பையன் பயங்கர கோவமாக உனக்கு என்ன பேசணும் அப்படின்னாலும் சத்தமாக பேசு, நீ பேசுகிறது எனக்கு சரியாக கேட்கல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நர்வஸாகவும் அப்படியே அவன் பட்டை அவன் தொடச்சிட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கான். பிகாஸ் அவனுக்கு அவ்வளோ வலிக்குது. இவன் அடித்த அடி அந்த அளவுக்கு செம்ம வலியாக வலிக்குது அவனுக்கு. நம்ம பையன் பயங்கர கோவமாக சட்டுன்னு இவன் சோஃபாலேருந்து எழுந்திரிச்சு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ண அப்படிங்கிறது உனக்கு கொஞ்சமாவது புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி இவன் பயங்கர கோவமாக கத்துறான். இவன் கத்து ஆப்வியஸாக நம்ம ரெயினுடைய பிரெயினுக்கு அது ரீச் ஆகுற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ பையனுக்கு என்ன சொன்னால் அவன் காம் டவுன் ஆவா அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. ரெயின் முடிஞ்ச வரைக்கும் ஒரு டிவைனான பதில் சொல்லி நம்ம பையோட பிரெயினை கொஞ்சம் காம் டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் ட்ரை பண்ணுறான். பட் என்ன சொன்னாலும் அவன் காம் டவுன் ஆவா அப்படிங்கிறதுக்கு எந்த கேரண்டியுமே கிடையாது.
நம்ம பையன் அவன்கிட்ட ஒரு வேளை இன்றைக்கி நாங்கள் இல்லை அப்படின்னா உன் நிலமை இன்றைக்கி என்ன ஆயிருக்குன்னு உனக்கு தெரியுமா, எதுக்காக நீ அங்கே வந்த அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக கேட்க, நம்ம ரெயினுக்கு நம்ம பையன் பயங்கர கோவமாக இருக்கான் அப்படிங்கிறது இவன் நல்லா தெரியும். ஸோ இவன் அட்லீஸ்ட் அவன்கிட்ட அப்பாலஜைஸ் பண்ணால் ஓரளவுக்கு காம் டவுன் ஆகிடுவான் அப்படின்னு சொல்லி அவன் பண்ண தப்புக்காக அவன்கிட்ட அப்பாலஜைஸ் பண்ணுறான். ஐ எம் சாரி பையு, நான் பண்ணது தப்பு தான், நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக்கை நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல நம்ம பையனுக்கு இன்னுமே கூட கோவம் எப்படியும் அதிகமாக தான் ஆகுது. பிகாஸ் என்ன பண்ணுறது, நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கான விஷயம் உனக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல. லிட்ரலி நான் உங்ககிட்ட கேட்டது அங்கே என்ன சீரியஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிறது உனக்கு புரிஞ்சுதா இல்லையான்னு தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். உன் அப்பாலஜைஸ் எனக்கு தேவையில்லை. உன் சாரியை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. இன்கேஸ் இன்றைக்கி நாங்கள் இல்லை அப்படின்னா உன் நிலமை என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறது எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப கோபமாக பேசிக்கிட்டு இருக்கா. பாயு ரொம்பவே கோபமாக திருப்பி அகைன் அந்த கோச்சில் உட்காந்து ஒரு டீப்பான ஒரு ப்ரீத் எடுத்தோட ஹார்ம்ஸ் ரெண்டையும் ஃபோல்ட் பண்ணி அவன் செஸ்ட்டோட சேர்த்து டைட்டாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஒரு க்ரிப்பான ஒரு டோனில் உட்காந்துட்ருக்கான். கிட்டத்தட்ட இங்கே நடக்கிற சுச்சுவேஷனை அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் ஒரு கிறிஸ்டல் கிளியராக ரெயினுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. உனக்கு கொஞ்சமாச்சும் மூளைன்னு ஒன்று இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை கொஞ்ச நேரமாவது எப்போயாவது அட்லீஸ்ட் யூஸ் பண்ண பழகு. நீ மொத்தமாக உன் ஃப்யூச்சரே லாஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியா? நீ எவ்வளோ முட்டாளாக இருக்க அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, பட் அந்த முட்டாள்தனத்தை எல்லா இடத்துலையும் காமிக்காமல் இருக்கணும். அதுதான் ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு விஷயம். இவங்க எல்லாருமே இப்படி ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் எவ்வளோ பவர்ஃபுல்லான பர்சன்ஸ் அப்படிங்கிறத அட்லாஸ்ட் நீ கொஞ்சமாச்சும் தெரிஞ்சுக்கணும். இந்த இல்லீகலான ஸ்ட்ரீட் ரேஸ் அப்படிங்கிறது ஊருக்கு வெளியில் எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கலை. ஊரில் சிட்டிக்கு நடுவில் ஒரு மிடில் ஆஃப் த சிட்டியில், அது ஒரு ஹார்ட் ஆஃப் த சிட்டியில் ஒரு ஃப்ளை ஓவரில் 4 மணி நேரம் ரோடை பிளாக் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஆர்கனைசர்ஸ் எவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறத நீ கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். யாராவது சின்னதாக ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாலே அவங்க அவ்வளோ ஈஸியாக விட மாட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் நீ எல்லாம் ஒரு பெரிய ஆளே கிடையாது. அவங்களோட சைடில் உன்ன மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு ஸ்டூப்பிட் பாயை அவங்க டிஸப்பியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நான் கூட உன்னை ரொம்ப மெச்சூர்டுன்னு தான் நினச்சேன். ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் உனக்கு மெச்சூரிட்டின்ற வார்த்தைக்கே அர்த்தம் கூட தெரியல. ஈவன் ஸ்பெல்லிங் கூட நீ இன்னும் தெரிஞ்சுக்காம தான் இருக்க. நீ கொஞ்சம் கூட உன் பேரண்ட்ஸை பற்றி யோசிக்கவே இல்லை. அவங்க எவ்வளோ கற்றுனாலும் கதறினாலும் காணாமல் போன உன்னை கண்டுபிடிக்கவே முடியாது. முட்டாள்தனமாக பிஹேவ் பண்ணுறத இதோட நிறுத்திக்கோ அப்படின்னு சொல்லி இவன் பயங்கர கோபமாக கத்திக்கிட்டு இருக்கான். ரெயின் அவன்கிட்ட நான் பண்ண தப்புக்கு தானே உங்ககிட்ட சாரி கேட்குறா அப்படின்னு சொல்ல, எல்லா விஷயத்துக்கும் சாரி அப்படிங்கிற அந்த அப்பாலஜிஸ் எனஃப் ஆகாது, கொஞ்சமாச்சும் வளரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோபமாக இவன் ஒரு லெக்சர் எடுத்துக்கிட்டு இருக்கான். ரெயினுக்கும் பயங்கரமாக கோபம் வரதான் செய்யுது. பட் இருந்தாலும் அவன் பண்ண மிஸ்டேக்ஸில் அவனை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ரெயினோட செஸ்ட்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அப்படியே அவனோட கண்ணீர் வலிஞ்சு ஊற்றிக்கிட்டு இருக்கு. பையன் ஆல்மோஸ்ட் இவனை அடிச்சிருந்தா கூட அவனுக்கு இவ்வளோ வலிச்சிருக்காது. ஆனால் இவனோட ஸ்டூபிடிட்டி எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத அவன் அண்டர்ஸ்கோர் பண்ணி காமிச்சிருக்கான். அதுக்கு ரிலேட்டிவாக இவன் அவனுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான், எஜுகேட் பண்ணியிருக்கான். அதுவும் இல்லாமல் அது ஒரு நார்மல் வேலை பண்ணல, ஒரு ஹார்ஷான வேலை பண்ணியிருக்கான். ஆனால் சில நேரங்களில் சில விஷயங்களை நம்ம ரொம்ப மைல்டாக சாஃப்டாக ஒருத்தவங்களுக்கு தடவி தடவி சொல்லிக் கொடுக்குறத விட கொஞ்சம் பலார்னு அரைஞ்சி சொல்லிக் கொடுத்தா தான் சில நேரத்தில் மண்டையில் உரைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ரெயினுக்கும். இப்போ அவன் பண்ண இந்த விஷயத்த ரொம்ப ஈஸியாக அவங்க கிட்ட வந்து இல்லை நீ பண்ணது தப்பு, நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்கிறத விட இதுக்கப்புறம் நீ பண்ணனா நீ இருக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெஸ்ட்டான வேயாக இருக்கும். பையு அதை கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கா. நம்ம ரெயின் நம்ம பையு கிட்ட நீ மொத்தமாக டிசப்பாயிண்ட் பண்ணிட்டேன், நீ அடிச்சிருந்தா கூட எனக்கு அவ்வளோ வலிச்சிருக்காது அப்படின்னு சொல்ல, அதே தான் நானும் உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன். நான் அடிச்சிருந்தா கூட உனக்கு அவ்வளோ வலிச்சிருக்காது, பட் அவங்க கிட்ட மாட்டியிருந்தேன்னா நீ நாளைக்கு இருந்திருக்க மாட்டேன். முதல்ல அதை பற்றி யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இவனும் பதிலுக்கு செம கோபமாக பேசுகிறான். நம்ம பையன் ரெயினுக்கு நம்ம பையவை அக்யூஸ் பண்ணி அவன்கிட்ட அகைன் திரும்பவும் சண்டை போடணும் அப்படின்னு தோணுது. பட் இருந்தாலும் அந்த ப்ராப்ளம் எவ்வளோ சீரியஸ்னஸ் அப்படிங்கிறத பையன் அவனுக்கு கிளாரிஃபை பண்ணியிருக்கான். இவன் திரும்பவும் அவன்கிட்ட சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாலுமே அவனோட டியர்ஸ் அவனுக்கு ஒரு மாதிரி சொஃபஸ்கேட்டிங்காக இருக்குது. அவ்வளோ ஈஸியாக இல்லை, கொஞ்சம் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்ட மாதிரி அவனுக்கே ஃபீல் ஆகுது.
சொல்லப்போனால் பயு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறமா தான் லிட்ரலி அந்த இடத்தோட ரியல் டேஞ்சர் என்ன அப்படிங்கிறது அவனுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. கிட்டத்தட்ட அவன் பண்ணதை நினச்சி அவனே ரொம்ப எம்பாரசிங்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்படி ஒரு பிரச்சனையில் போய் நம்ம சிக்கிக்கிட்டோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த இடத்தோட ரியல் டேஞ்சரஸை நம்ம பிரேக் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம சிக்கியிருந்தால் நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உண்மையாகவே அவன் இப்போ தான் ஃபீல் பண்ணவே ஆரம்பிக்கிறான். உண்மையாகவே எனக்கு இது நல்லா தெரியும், அது ரொம்ப இல்லீகல் அப்படிங்கிறது. பட் இருந்தாலும் நான் பயுவை ரிவெஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ளே வர்றதுக்கு யோசித்தேன். ஆனால் ஒருவேளை பயு அங்கே இல்லாமல் போயிருந்தேன் அப்படின்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கோம் அப்படிங்கிறத என்னால் யோசிக்கவே முடியல. எனக்கு நல்லாவே தெரியும் அது அந்தளவுக்கு இல்லீகல் அப்படிங்கிறது. ஆனால் பயு சொல்கிற வரைக்கும் அது அவ்வளோ எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கு இப்போ ஃபுல்லாக நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் அது எவ்வளோ டேஞ்சர் அப்படிங்கிறது. அதே மாதிரி இவ்வளோ இல்லீகலான இந்த விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களாம் சொசைட்டியில் எவ்வளோ பெரிய மெம்பர்ஸாக இருப்பாங்க, எவ்வளோ பவர்ஃபுல்லான அத்தாரிட்டிஸாக இருப்பாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால மட்டும்தான் அவங்க பண்ணுற இந்த விஷயத்தை யாராலையுமே அக்யூஸ் பண்ணி கொஷின் பண்ண முடியல. அண்ட் உண்மையாகவே அவங்க எல்லாம் ஒரு ரியல் லைஃப் மாஃபியாஸாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பையன் அவனுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டே அதனால தான் பையு இவ்வளோ டென்ஷனாகவும் ரொம்ப ஃப்யூரியஸாகவும் பிஹேவ் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி பையன் யோசிச்சுட்டு இருக்கான். உண்மையாகவே அவன் பண்ணது தப்பு அப்படிங்கிறத அவன் ரியலைஸும் பண்ணிட்டான். அவனே அவனை கொண்டு போய் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல நம்ம பையு இப்போதைக்கு அவனுடைய அந்த ரேசிங் ஒர்க்கு, அந்த ட்ராக்கை மெயின்டைன் பண்ணுறது, பைக்கை சர்வீஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவனுக்கான எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் ஒரு செகண்டில் அவன் பிரேக் பண்ணிவிட்டு அவன் அந்த இடத்துல நம்ம ரெயின் ரெஸ்கியூ பண்ணுறதுக்காக தரன்னு பிடிச்சி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கா. ஒருவேளை பையு அங்கே இல்லாமல் போயிருந்து, இல்லை பையு எனக்கு இந்த பையன் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி என்னை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போயிருந்து நான் அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் கிட்ட ஒருவேளை மாட்டியிருந்தேன் அப்படின்னா என்ன நடந்திருக்கோம் அப்படிங்கிறத என்னால் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. எனக்கே இப்படி இருக்குது அப்படின்னா அதோட ரியல் டேஞ்சரஸை பற்றி தெரிஞ்ச பையுக்கு லிட்ரலி அப்படி தானே இருக்கும். அதனால தான் அவன் இவ்வளோ அப்செட் ஆகிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி இவன் நம்ம பையுவை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். உண்மையாகவே நான் கொஞ்சம் ஸ்டூப்பிடாக தான் பிஹேவ் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் நானே என் லைஃப்பில் என் கழுத்தில் ஒரு சுருக்கு மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பையன் ரொம்பவே ஓவராக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஈவன் நம்ம பையுக்கிட்ட சாரியே கேட்டாலும் நம்ம பையு இப்போதைக்கு கான்சன்ட்ரேட் ஆகிற மாதிரி இல்லை. அவன் ரொம்ப கோபமாக தான் இருக்கான். அவன் காம் டவுன் ஆகிறதுக்கான சான்ஸு இப்போதைக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெயினுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. இப்போ நம்ம ரெயினே பையோட ஹெல்ப் இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு வெளியில் வந்திருக்க முடியாது. அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவனை வெளியில் போக அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நாளைக்கு காலையில் பையன் இருந்திருப்பானா அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு கேரண்டியுமே இல்லை. ஸோ இவனுக்கே இந்த கண்டிஷன் அப்படின்னா அங்கே ஸ்கையோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெயினுக்கு இப்போ ஸ்கையை பற்றின பயம் ரொம்ப அதிகமாகுது. இவனுக்காவது இவனை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு அங்கே பையுன்னு ஒரு கேரக்டர் இருந்தான். பட் அவனை அங்கே தனியாக அவன் விட்டுட்டு வந்திருக்கான். ஸோ அவன் எந்த மாதிரியான டேஞ்சரில் மாட்டிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத என்னால் கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்க முடியல. சப்போஸ் அவன் மாட்டியிருந்தான் அப்படின்னா அதுக்கான ஃபுல் ப்ளேமும் ஏன் மேலே தான் வரும். நான் தான் அவனை ஃபோர்ஸ் பண்ணி அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி இவன் அவனை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதே சமயத்தில் இங்கே பயுவை எப்படி அவன் காம் டவுன் பண்ணுறது, பயு கிட்ட எதையாவது சொல்லி இப்போதைக்கு அவன் மூடு கொஞ்சம் டைவெர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவன் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். ரெயின் அந்த இடத்த சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கான். எல்லா இடமும் ரொம்ப அப்படியே புதுசாக பலன்னு இருக்குது. ரொம்ப பெருசாக இந்த வீட்டை அதிகமாக யாருமே ரெப்யூட்டடாக யூஸ் பண்ண மாதிரியும் சுத்தமாக தெரியவே இல்லை. ஆனால் அங்கே நடந்த எல்லா தப்புக்கும் எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் அவனுடையது அப்படிங்கிறத நம்ம ரெயின் எப்படியாவது பயுவுக்கு புரிய வைக்கணும். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்ஸையும் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி என்னோடய ஸ்டூபிடிட்டியை நான் அகைன் ஷோ பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத அவன் பயுவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அப்பாலஜைஸ் பண்ணணும். ஸோ நம்ம ரெயின் முடிஞ்ச வரைக்கும் ரெப்யூட்டடாக அவன்கிட்ட சாரி கேட்குறா. நான் முடிஞ்ச வரைக்கும் இதுக்கப்புறம் நான் சேஃபாக இருக்க ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இவன் என்ன தான் ரெப்யூட் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நம்ம பயு அதை எக்ஸப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. இவன் திரும்ப திரும்ப சாரி பீன்னு சொல்லி அவன் கெஞ்சிக்கிட்டே இருக்கான். பட் அவன் விட்ட மாதிரியெல்லாம் அவன் ரொம்ப கோவமாக இருக்கான். ஒரு எக்ஸ்ட்ரீம்க்கு அப்புறமா பயு ரொம்ப கோவமாயிட்டான். பயு கொஞ்சம் லைட்டாக ஹெவியாக ப்ரீத் பண்ணிவிட்டு போதும், இதுக்கப்புறம் தயவு செஞ்சு எதுவும் பேசாத, உன் சாரியை வச்சுக்கிட்டு என்னால் எதுவும் பண்ண முடியாது, நீ பண்ண முட்டாள்தனத்தை நான் மன்னிக்கிறதுக்கு எனக்கு நிறைய டைம் தேவைப்படும், முதல்ல இங்கேருந்து போ, ஜஸ்ட் கோ அவுட், முதல்ல இங்கேருந்து போ ஸ்டூப்பிட் அப்படின்னு சொல்லி பயங்கர கோல்டாக பயங்கர சத்தமாக கத்துறான். முதல்ல என் வீட்டை விட்டு வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகி அவன் கத்த ஆரம்பிக்கிறான். இவன் இவ்வளோ கேஸ்கேட் அவனோட எமோஷன்ஸ் அவன் ரெயின் கிட்ட இது வரைக்கும் அவன் ஃபாலோ பண்ணதே கிடையாது. இதுக்கு முன்னாடி அவன் எவ்ரி டைம் அவனை மீட் பண்ணும்போதும் ஒரு நல்ல வைப் தான் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் தான் க்ரியேட் ஆகும். நம்ம ரெயின் பைவை பார்க்கும்போது அவன் ஹார்ட் பீட் ஆகும், இவனுக்கு ஹார்ட் பீட் ஆகும்.
ஆனால் இந்த வாட்டி நடந்தது எக்ஸ்ட்ரீமாக ஹார்ட் பீட் இல்லை, இது ஹார்ட் அட்டாக் ஆன மாதிரி இருக்குது. 2 பேருக்குமே எக்ஸ்ட்ரீமான ஒரு டென்ஷன் க்ரியேட் ஆகிட்டே இருக்குது. அதுலேயும் நம்ம பயோ எக்ஸ்ட்ரீமான கோவத்தில் இருக்கான். பிகாஸ் அவன் பண்ணது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறதுக்கான அந்த டேஞ்சரை அவன் இன்னும் கூட ரியலைஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி தான் நம்ம பயோ இன்னமும் ஃபீல் பண்ணுறான். இவங்க 2 பேருக்கு நடுவில் இருந்த அந்த ப்ரீவியஸான எல்லா இன்ட்ராக்ஷன்ஸுமே ரிலேட்டிவ்லி ரொம்ப ப்ளேஃபுல்லாக தான் இருந்திருக்கு அன்டில் இந்த மொமெண்ட் வரைக்குமே. அண்ட் இப்போ நடந்த இந்த இன்சிடெண்ட்டை தவிர மற்ற எல்லா மொமெண்ட்டும் ரொம்ப ஸ்வீட்டாக தான் இருந்திருக்கு. பட் இப்போது பையன் பண்ண இந்த சின்ன முட்டாள்தனத்தால் அவன் ரீபஃபரிங் பண்ண அவன் இன்னமும் டென்ஷன் ஆக தான் ஆரம்பிக்கிறான். முடிஞ்ச வரைக்கும் அவனோட இந்த மூட் ஸ்விங்கை சேஞ்ச் பண்ணணும். அந்த ஆல்மோஸ்ட் அவன் எல்லா டைமுமே இவனை அட்மையர் பண்ணுற மாதிரி தான் பிஹேவ் பண்ணியிருக்கான், எக்ஸப்ட் இந்த ஒரு இன்சிடெண்ட்டை தவிர. அண்ட் இவன் யோசிச்சு பார்க்குறான், லாஸ்ட்டு 3 டைமுமே ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனைலேருந்து அவன் தான் என்னை ரெஸ்கியூ பண்ணியிருக்கான். அவ்வளோ மழையில் காரை பற்றி எந்த நாலேஜுமே இல்லாத எனக்கு அவன் தான் கார் சர்வீஸ் பண்ணி கொடுத்தான், டயர் சேஞ்ச் பண்ணி கொடுத்தான். தோ இப்போ இந்த இன்சிடெண்ட் அப்படிங்கிற மாதிரி இவன் எல்லா விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். உண்மையாகவே அவன் சொன்ன மாதிரி சப்போஸ் நான் அவங்கக்கிட்ட மாட்டியிருந்தேன்னா நாளைக்கு என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எவ்வளோ கதறி இருந்தாலும் எனக்கு கண்டுபிடிச்சிருந்துருக்க முடியாது. உண்மையாகவே அதுக்காக நான் அவன்கிட்ட அப்பாலஜைஸ் பண்ணி நான் பண்ண தப்பாக அக்னாலேஜ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவனே அந்த பாயிண்ட்டை டினை பண்ணாமல் ஒத்துக்கிறான். பட் பயுவால் அதை அக்செப்டே பண்ணவே முடியல. அவன் கோவத்தோட எக்ஸ்ட்ரீமில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம பயு பயங்கர கோவமாக இருக்கான். நீ முதல்ல இதுக்கப்புறம் எதுவும் பேசாத, என் வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லி அவன் வாயிலிருந்தே சொல்கிற அளவுக்கு நம்ம பையன் பயங்கரமாக அவனை இரிட்டேட் பண்ணியிருக்கான். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா இன்சிடெண்ட்லேயுமே நம்ம ரெயின் அவனை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போதும் சரி, இல்லை அவனோட லைஃப் சேவராக இவனை அவன் ஃபீல் பண்ணும்போதும் 2 பேரோட ஐஸ்லேயும் நல்ல ஒரு அட்ராக்ஷன் இருந்துச்சு. பட் இப்போ இந்த ஈவெண்ட்டை அவனால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இதை நிச்சயமாக அவ்வளோ ஈஸியாக நம்ம விட்டுட்டு உடனே இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டோம் அப்படின்னா திரும்பியும் அவனை பார்க்குறதுக்கான ஒரு சான்ஸே கிடைக்காம போயிடுமோ. அண்ட் இதுக்கப்புறமும் அவன் நம்மளை இப்படியே ட்ரீட் பண்ணான் அப்படின்னா ரொம்ப முட்டாள்தனமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். ஆல்மோஸ்ட் இதுக்கு முன்னாடி அவன் எல்லா டைமும் நம்ம ரெயினை சைல்டு ஒரு குழந்தை மாதிரி கொஞ்சம் ப்ரிஷியஸாக தான் ஹேண்டில் பண்ணியிருப்பான். பட் இப்போ அவன் ஒரு பையன், அவன் வளர்ந்துட்டான். அவன் வளர்ந்தும் போது அவனுக்கான அந்த மெச்சூரிட்டி லெவல் கண்டிப்பாக டெவலப் ஆகணும். அந்த டெர்மினேஷனை அவனுக்குள்ளே அவன் டெவலப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத அவன் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கல அப்படிங்கிறது பையோட ரொம்ப பெரிய ஒரு கன்சர்னாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம ரெயின் அதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறான். நீ என்னை ஒரு குழந்தை மாதிரி தானே இத்தனை நல்லா ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்க, பட் நான் வளர்ந்துட்டேன், நான் ஒரு பையன், என்னோட டிட்டர்மினேஷன் என்ன, என்னோட டெவலப்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்குது, என் மெச்சூரிட்டி லெவலில் நிச்சயமாக உனக்கு நான் ஷோ ஆஃப் பண்ணுவேன், நீ என்கிட்ட நீ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியோ அதை நான் உனக்கு ரிட்டனாக கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பையன் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேஸோட நிச்சயமாக இதுக்கு முன்னாடி அவன் என்கிட்ட எப்படி ஃப்ளர்ட் பண்ணணும் அதே மாதிரி ஷேம்லெஸ்ஸாக அவன் என்கிட்ட ஃப்ளர்ட் பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் அவனை என்னை திருப்பி நான் லவ் பண்ண வைக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி இவன் ரொம்ப திமிராக அவன்கிட்ட பிஹேவ் பண்ணுறான். பிகாஸ் எப்படி பார்த்தாலும் இந்த டைம் அவன் ரொம்ப கோவமாக இங்கேருந்து வெளியில் போயிட்டான் அப்படின்னா திரும்பியும் அவனை பார்க்கவே முடியாதோ, திரும்பி இவங்க 2 பேருக்கு நடுவில் இருக்க அந்த கனெக்ஷன் அந்த வைப் கட் ஆகிடுமோ, ஒருவேளை இவன் அவனை சுத்தமாகவே வெறுத்துருவானோ, என்னோட ஸ்டூபிடிட்டி மட்டும்தான் அவனோட ஞாபகத்தில் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான பயம்லாம் பையனுக்கு ரொம்ப அதிகமாக வருது. இதுக்கு முன்னாடி அவன் என்னை ஒரு சைல்டு மாதிரி ட்ரீட் பண்ணாலுமே கூட அடிக்கடி அவன் என்னை பார்க்கும்போது ஒரு ஃபயரான ஒரு கிளான்ஸ் இருக்கும். எனக்கு அந்த கிளான்ஸ் தான் எனக்கு வேணும். பையனோட ஸ்டெபிலிட்டியை கண்டிப்பாக ஃபர்கெட் பண்ணி தான் ஆகணும். அண்ட் அந்த ஹீட்டை அவர் ரிமெம்பர் பண்ணால் மட்டும்தான் இந்த மூடை என்னால் பைப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இவன் டக்குன்னு அவன் பையோ அந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு இருந்தவனை பிடிச்சி திருப்பி அவனுடைய நெக்கை கொஞ்சம் லைட்டாக பெண்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் வேகமாக அவனை பிடிச்சி புல் பண்ணி அவனோட லிப்ஸில் செம்ம ஸ்ட்ராங்காக கிஸ் பண்ணுறான். நம்ம பையோ செம்ம ஷாக் ஆகிட்டா. பிகாஸ் அவன்கிட்ட இவன் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த இது வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணதே கிடையாது. இவன் இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவான். பட் இவன் கிட்டே இப்படி ஒரு ஆக்ஷனை கொஞ்சம் கூட அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஃபாஸ்ட்டாக பண்ணி அவனோட மூடை சேஞ்ச் பண்ணி ஆகணும். இதுக்கப்புறம் அவன் இம்மெச்சூர்டான ஒரு பர்சனாக அவன் என்னை பார்க்கவே கூடாது. இதுக்கு முன்னாடி அவன் என்னை பார்க்கும்போது என்னெல்லாம் அவனுக்கு தோணுச்சோ அது எல்லாமே அவனுக்கு திரும்பவும் தோணணும் அப்படின்னு சொல்லி அவன் இந்த ரெஸ்பான்ஸ்க்காக இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணுறான். இவன் டக்குன்னு பையோட அட்டென்ஷனை கெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் ரெயின் அவனையே அவன் திட்டிக்க ஆரம்பிக்கிறான். நான் ஸ்டூப்பிட் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இதுக்கப்புறம் நீ என்னை ஸ்டூப்பிட்னு கூப்பிடாத அளவுக்கு என்னால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பயங்கர கோவமாக இவன் கத்துறதை பார்த்துட்டு நம்ம பையோ டக்குன்னு திரும்பி பார்க்குறான். இவனோட வாய்ஸ் ஏன் இப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இவன் பார்க்கும்போது ஆப்வியஸ்
ஆப்வியஸ்லி இவனோட ஐஸில் ஒரு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. இவனுடைய அந்த ஸ்டூப்பிடான தாட்லெஸ் அண்ட் பிரெயின்லெஸ் பிஹேவியர்ஸ்க்கு அவனுக்கு என்ன செல்றது அப்படிங்கிறது தெரியவே இல்லை. நீ இதுக்கு முன்னாடி என்னை எத்தனை வாட்டி வேணாலும் ஸ்டூப்பிடுன்னு சொல்லியிருக்கலாம், என்னை பிரெயின்லெஸ் தாட்லெஸ்ன்னு நீ சொல்லியிருக்கலாம், பட் இதுக்கப்புறம் அதை சொல்கிறதுக்கு நான் கண்டிப்பாக அலோவ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு அவனை கிராப் பண்ணி அவனோட லிப்ஸில் செம்மையாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். லிட்ரலி பாயுக்கு சும்மா ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. பிகாஸ் அவன் க்ரோன் அப் அப்படிங்கிறத ஷோ பண்ணுறதுக்கு ரொம்ப இம்மெச்சூராக தான் இப்போ கூட பிஹேவ் பண்ணுறான். லிட்ரலி இந்த அட்ராக்ஷன் 2 பேருக்கு நடுவில் எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் என்ன பண்ணுறது, 2 பேரோட எமோஷன்ஸும் சேமாக இருக்கணும், 2 பேரோட வைபும் காமாக இருக்கணும், 2 பேருக்குமே அதை அக்செப்டன்ஸ் கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப மியூச்சுவலாக இருக்கும். பட் 2 பேருக்கு நடுவில் ஒருத்தர் மட்டும்தான் மியூச்சுவலாக இருக்காங்க, ஒருத்தவங்க அதுக்கு பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணலை அப்படின்னா கிட்டத்தட்ட அது டர்புலன்ட் மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம பையன் எப்பயுமே அவன்கிட்ட இருந்து என்ன தான் செடியூசிவாக பிஹேவ் பண்ணாலும் அந்த லிமிட்டை க்ராஸ் பண்ணவே மாட்டான். பட் இப்போ இவன் பண்ண இந்த குரலி வித்தையால் அவன் பயங்கரமாக பதறி போயிட்டான். பிகாஸ் அவனோட பிளட்டெல்லாம் அப்படியே சூடாக ஆரம்பிக்குது. இவன் பண்ண விஷயம் ரொம்ப ஷாக்கிங்காக, கிட்டத்தட்ட அவனோட பாடியை ஷேக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு செகண்ட் அவனை ரியலைஸ் பண்ணி பிடிச்சவனை புஷ் பேக் பண்ணுறான். ஆனால் இங்கே நடந்த விஷயம் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த ஃபீல் ரொம்ப புதுசாக இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அவன்கிட்டேருந்து இதை அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணதே கிடையாது. நம்ம ரெயின் அவன் பண்ணது ரொம்ப ஒரு தைரியமான கெத்தான விஷயம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இவன் நம்ம பையங்க பார்த்து ஜஸ்ட் வெயிட் அண்ட் சி, என்ன மாதிரியான ஒரு ஸ்டூபிட் பாய் கிட்ட தான் நீ கடைசியில் லவ்வில் வந்து விழ போகிற. அண்ட் உண்மையாகவே இதுக்கப்புறம் நீ என்ன ஸ்டூப்பிடுன்னு சொல்கிற அளவுக்கு உனக்கே தைரியம் வராது அப்படின்னு சொல்லி நம்ம ரெயின் ரொம்ப தைரியமாக நம்ம பையோட ஃபேஸ் முன்னாடி அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இவன் அவன்கிட்ட இவ்வளோ தைரியமாக இப்படி ஒரு மூவை மேக் பண்ணும்போது ஆப்வியஸ்லி இவனை விட இவன் பயங்கர கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சன். உனக்கே இவ்வளோ கோவம் வந்தால் உன்னை விட எனக்கு 3 மடங்கு கோவம் வரும்டா. என் கோவத்தை நீ பார்த்ததில்ல, என்னோடய ஹார்ஷான பிஹேவியரை பார்க்காத, உன் பாடி தாங்காது அப்படிங்கிற மாதிரி இவன் பதிலுக்கு இவனோட மூவை மேக் பண்ண ஆரம்பிக்கிறான். அடுத்த கொஞ்ச நேரத்தில் இவங்க 2 பேரோட லிப்ஸும் டேங் ஆகுது. அண்ட் உண்மையாகவே பாயோட லிப்ஸ் ரொம்ப சாஃப்ட் அண்ட் டெண்டராக இருக்குது. கிஸ் வந்து ஒரு பக்கமும் இந்த பக்கமும் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. லிட்ரலி 2 பேரும் எவ்வளோ ஹார்ஷாக கிஸ் பண்ணாலும் பாயோடைய அந்த கான்ஃபிடென்ட்டை இவனால் வந்து மீட் அவுட் பண்ணவே முடியாது. பிகாஸ் அவன் பார்க்குறதுக்கு வேணால் ரொம்ப சாஃப்ட் அண்ட் சஃபலாக தெரியலாம், பட் அவனோட பெர்ஃபார்மன்ஸ் ஹெவி கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹார்ஷாக இருக்கும், ரொம்பவே அவன் பர்ஃபெக்டாக இருப்பான். அவன் பண்ணுற ஒவ்வொரு மூவும் அவனோட கண்ட்ரோலில் இருக்கும். அப்படிங்கிறதுனால பையனால் அதுலேருந்துலாம் எஸ்கேப்பே ஆக முடியாது. சும்மா ட்ரை பண்ணி வேணால் பார்க்க செய்யலாம். ஆனால் நம்ம பையன் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஆப்வியஸ்லி அது ஒர்க் அவுட் ஆக போகிறதே இல்லை. ரொம்ப ஹார்ட் அண்ட் வார்மாக இருக்குது. இவன் அவன்கிட்ட உண்மையாக சொல்லக்கூடாது. பையன் நம்ம ரெயின் கிட்ட உண்மையாகவே உன் வாயை பார்த்தா நீ பேசும்போது எனக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது, பட் மற்ற டைமில் சும்மா சொல்லக்கூடாது, கரெக்டான போஸ்டரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவன் அவனை கிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். அண்ட் ஆஃப்டர் ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறமா பாயுவே அந்த கிஸ்ஸை பிரேக் பண்ணுறான். இவனை பிடிச்சி புஷ் பண்ணாலுமே கூட அவனோட தலையை இன்னமும் அவன் ஸ்ட்ரெயிட்டாக ரொம்ப டைட்டாக ஹோல்ட் பண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட அவனோட லிப்ஸும் இவனோட லிப்ஸும் சேம் லெவல் ஆஃப் த டைமில் தான் இருக்குது. இவனோட லிப்ஸை பார்த்துக்கிட்டே, அண்ட் நீ சொன்னதை நான் ஒரு சவாலாகவே ஏற்றுக்கிறேன், முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாரு, நீ என்ன சொன்னியோ அதுக்காக நானும் வெயிட் பண்ணி பார்க்குறேன், உண்மையாகவே நீ வாய்ச்சொல் வீரனா இல்லை வித்தையிலும் வல்லவனா அப்படிங்கிறத நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனோட ஃபிங்கர்ஸ் என்னோட லிப்ஸை கேர் பண்ணி லைட்டாக அகைன் இவனோட பாட்டம் லிப்பை அவன் பைட் பண்ண ஆரம்பிக்கிறான். சொன்னதை மறந்துடாத, சொன்ன மாதிரி முடிஞ்ச வரைக்கும் செய்ய ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி என்னோட லிப்ஸை கேர் பண்ணிவிட்டு இவன் அங்கேருந்து போய்கிட்டு இருக்கான். உண்மையாகவே நம்ம பையன் ரெயினுக்கு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோமோ, தேவையில்லாமல் அவன்கிட்ட வாயை கொடுத்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி இப்போ தான் பையன் கொஞ்சம் பேடாக ஃபீல் பண்ணவே ஆரம்பிக்கிறான். ஆஃப்டர் திஸ் இன்சிடென்ட் நம்மளோட பையன் நம்ம ரெயினை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். லிட்ரலி அவன் சொன்னது கரெக்டாக தப்பான்னு எனக்கு தெரியல, பட் அவனோட கான்ஃபிடென்ஸை நான் என்னென்னு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அவன் ஃபிசிக்கல் பியூட்டி, அவனோட பாடி, அவனோட லிப்ஸ், அந்த வார்ம், அந்த பிளட்டோட ஹீட் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பட் ஸ்டில் கம்ப்ளீட்லி இந்த மூமெண்ட் ரொம்ப வல்னரபிளாக இருக்குது. ரொம்ப ஸ்டப்பனாக அவன் பிஹேவ் பண்ணுறான். பட் இருந்தாலும் அவனோட ஸ்டப்பன் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படிங்கிறதா லிட்ரலி உண்மையே. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பை நான் நிறைய கம் அக்ராஸ் பண்ணி வந்திருக்கேன். பட் இந்த மாதிரியான பீப்புள்ஸை நான் மீட் பண்ணதே இல்லை. கைண்ட் ஆஃப் கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் ஒரு டிட்டர்மினேஷனோட இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக அவன் சொல்லும்போது லிட்ரலி என்னால் இதை நம்பவே முடியல. அவன் சொன்னது நடந்துச்சுன்னா எனக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப மோர் அண்ட் மோர் கன்வின்ஸ்டாக அவன் சொன்ன விஷயத்தை அவன் அப்படியே அன்னோன்னா அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்க.
பரவாயில்ல, அவன் சொன்ன விஷயம் எனக்கும் பிடிச்சிருக்கு, நடந்தால் எனக்கு தான் அது லாபம் அப்படின்னு சொல்லி நம்ம பையன் அவனை பற்றி ரொம்ப ஸ்வீட்டாக பேசிக்கிட்டு இருக்கான். ஆஃப்டர் ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம பையன் அவன்கிட்ட பார்க்கலாம் நீ என்னெல்லாம் பண்ணுற நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அங்கேருந்து போக ரெயின் ரொம்ப கொலாப்ஸ் ஆகி கோச்சில் உட்காந்துக்கிட்டு இருக்கான். அண்ட் இந்த மொமெண்ட் எல்லாமே ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்க மாதிரி அவன் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சடனாக அவனுக்கு ஸ்கையை பற்றி ஞாபகம் வர ஆரம்பிக்குது. நம்ம பையு அந்த ரூமை விட்டு வெளியில் போக நம்ம ரெயினுக்கு ரொம்ப குழப்பமாகுது. ரெயின் பையு கிட்ட சேலஞ்ச் பண்ணியிருக்கானா இல்லை பையு ரெயின் கிட்ட சேலஞ்ச் பண்ணியிருக்கானா அப்படிங்கிற மாதிரி பையன் ரொம்பவே குழப்பமான ஒரு சுச்சுவேஷனில் உட்காந்துட்ருக்கா. இந்த டே ஃபுல்லாகவே நடந்த எல்லா விஷயமும் ஃபைனலி ரொம்ப ஓவர்வெல்மிங்கான அந்த ஃபீல் அவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அண்ட் இவன் என்ன தான் குழப்பத்தில் இருந்தாலும் இப்போ இவனோட டவுட்டில் இருக்கிறது மொத்தம் நம்ம ஸ்கை தான். பிகாஸ் இவனை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் பையு இருந்தான், அவனை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு அங்கே யார் இருப்பாங்க, அவனுக்கு நாங்கள் யாரையுமே தெரியாது அப்படிங்கும்போது பையன் ரொம்ப பதட்டமாக அவனோட ஃபோன் எடுத்து இவன் ரொம்ப வேகமாக ஒரு ஆங்ஷியஸான ஒரு மூடில் இவன் நம்ம ஸ்கைக்கு டயல் பண்ணுறான். நம்ம பையன் ரெயின் ரொம்ப ஆங்ஷியஸாக நம்ம ஸ்கைக்கு டயல் பண்ண ஆரம்பிக்கிறான். பட் ஆப்போசிட் சைட்லேருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. ரொம்ப நேரமாக இவனும் திரும்ப ரீடயல் பண்ணிக்கிட்டே இருக்கான். பட் அவன் ரிப்பீட் பண்ணுற மாதிரி தெரியல. ஸோ அவன்கிட்ட எந்த ரிப்ளையும் வரல அப்படிங்கிறதுனால இவனும் அவனுக்கு டயல் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபோனை ஹேங்கை போட்டுட்டு இவன் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு அங்கேயே ரொம்ப குழப்பமாக யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அண்ட் கொஞ்சம் நேரம் போல் ஆகுது. அண்ட் ஆஃப்டர் ஒரு ஃபியூ ஹவர்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஸ்கை கிட்டேருந்து ஒரு பிங் வருது நம்மளோட பையனுக்கு. நம்ம ரெயினுக்கு இந்த மெசேஜை பார்த்தோன்னே இப்போ தான் கொஞ்சம் மனசை நிம்மதியாக இருக்குது. தேங்க் காட், நல்ல வேலை ஸ்கை கிட்டேருந்து ரிப்ளை வந்திருக்கு அப்படின்னு சொல்ல. ஸ்கை என்ன ரிப்ளை போட்டிருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் உங்ககிட்ட இப்போதைக்கு பேச முடியாது, நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன், நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன், என்னை பற்றி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கை ரிப்ளை பண்ணியிருக்கான். ரெயின் இருந்தாலும் அதை இன்னொரு தடவை அவன்கிட்ட அஷூரன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, நீ உண்மையை தானே சொல்கிற, ஆர் யூ ஷுர் அப்படின்னு சொல்லி கேட்க இவனும் ஆமாம் உண்மையாக தான் சொல்கிறேன், நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன், நாளைக்கு வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் டெக்ஸ்ட்டை கட் பண்ணிடுறான். இப்போ அவனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. பட் இருந்தாலும் அவன் வாய்ஸை கேட்டிருந்தா அவன் இன்னும் கூட கொஞ்சம் பூஸ்டப் ஆகிருப்பான். பட் இவன் என்ன இருந்தாலும் ஸ்கை ஓரளவுக்கு சேஃபாக தான் இருப்பான். அவன் வாயிலிருந்து அவ்வளோ ஈஸியாக யாருமே எந்த விஷயத்தையும் வாங்க முடியாது அப்படிங்கிறதுனால இவன் ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக இருக்கான். அட்லீஸ்ட் அவன்கிட்டேருந்து ஒரு டெக்ஸ்ட் வந்தது அவனுக்கு லிட்டில் பிட் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. அவன் பண்ண தப்பில் அவனுக்கு எந்த பிரச்சனையும் வரல அப்படின்னும்போது அவன் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இப்போ தான் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம ரெயின் என்ன யோசிக்கிறான் அப்படின்னா, நல்ல வேலை இது ஓரளவுக்கு ஸ்கைக்கு தெரியாது, அதில் இருக்க டீப்பான டேஞ்சரஸோட லெவல் எவ்வளோ அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சதுன்னா லிட்ரலி அவன் என்னை விட ரொம்ப பயப்படுவான். அவன் எவ்வளோ பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவான். நல்ல வேலை அவனுக்கு இதை பற்றி அதிகமாக தெரியாது அப்படின்னு சொல்லி இவன் ஓரளவுக்கு அவன் இப்போ வீட்டுக்கு சேஃபாக போய்கிட்டு இருக்கா அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே கொஞ்சம் லைட்டாக அந்த கில்ட்லேருந்து இப்போ தான் அவன் வெளியில் வரவும் ட்ரை பண்ணுறான். பரவாயில்ல அவன் சேஃபாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கை சொன்ன வேர்டை அவன் ஃபுல்லாகவே ட்ரஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. நல்ல வேலை அவனுக்கு இதில் பெரிய சர்ப்ரைஸ்ன்னு நம்ம ரெயினுக்கு எதுவுமே கிடையாது. இவன் சடனாக மெசேஜ் பண்ணி நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது நம்ம ரெயினுக்கு நம்ம ஸ்கையோடைய பிஹேவியர்ஸ் ரொம்ப நல்லா தெரியும். எதையுமே ரொம்ப வளைஞ்சு கொழிஞ்செல்லாம் அவனுக்கு பேச தெரியாது. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட், ஃபேஸ் டு ஃபேஸ், வேர்ட்ஸ் டு வேர்ட் அப்படிங்கிற மாதிரி தான் பையன் பேசுவான். அப்படிங்கிறதுனால ரெயினுக்கு இதில் பெரிய சர்ப்ரைஸ் இல்லை. ஓகே அவன் சேஃபாக வீட்டுக்கு ரீச் ஆனால் போதும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இவன் அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கான். அண்ட் இங்கே அப்படியே நம்ம ரெயினுக்கு நம்ம பையோட தாட்ஸ் அகைன் அவன் மண்டைக்குள்ளே ஓட ஆரம்பிக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப வேகமாக நடந்து முடிஞ்சிருச்சு. இது எல்லாத்தையும் நான் எப்படி அக்னாலேஜ் பண்ணி எனக்குள்ளே நான் இன்ஸ்டண்ட்டாக அதை புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப கன்ஃபியூஷனில் தான் இது எல்லாமே பண்ணிட்டேனா, இல்லை உண்மையாகவே எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கா, அவன் என் மேலே அட்ராக்டடாக இருக்கானா, இல்லை நான் அவன் மேலே அட்ராக்டடாக இருக்கனா. லிட்ரலி இந்த நைட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்தா லைக் கிரேசி மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அவன் வேர்ட்ஸில் அவ்வளோ ட்ரூ இருந்துச்சு, அவ்வளோ கோவம் இருந்துச்சு. சாதாரணமாக பார்த்த ஒருத்தனுக்காக அவன் ஏன் அவ்வளோ கோவப்படணும், அவ்வளோ பேர்கிட்டேருந்து என்ன எதுக்காக அவன் ரெஸ்கியூ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய கொஷின்ஸ் அவன்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கு. இவன் அவனை பிடிச்சி புல் பண்ணி அவனை லிப்ஸில் கிஸ் பண்ணது, அகைன் நம்ம பையு அவனை பேக் கிஸ் பண்ணது, அண்ட் இவன் அவன்கிட்ட சேலஞ்ச் பண்ண அவன் பதிலுக்கு சேலஞ்ச் பண்ணிட்டு போனது, இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்போது லைக் கிரேசி திங்ஸாக அவன் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்க. என்னால் இதை எதையுமே நம்ப முடியல. அவன் என்னோடய சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி நீ தைரியம் இருந்தால் என்னை உங்ககிட்ட விழவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் என்கிட்ட ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்கான். இந்த மாதிரி ஒரு பர்சன் இன்னும் ஒரு பர்சன் கிட்ட வந்து சேலஞ்ச் பண்ணுறதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. என்னெல்லாம் பார்த்தாலே எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பட் இவன் எப்படி என்ன ஒரு சீரியஸான பீஸாக இந்த அளவுக்கு கன்ஃபஸ் பண்ணி ஒரு அட்ராக்டட் பர்சனாக என்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். என்னால் இது எதையுமே புரிஞ்சிக்க முடியலையா அப்படிங்கிற மாதிரி லிட்ரலி செம்ம குழப்பமாக இருக்கான். நம்ம ரெயினுக்கு நம்ம பையோடைய ஆட்டிடியூட், அவனோட அட்ராக்ஷன், அவனோட பிஹேவியர், அவனுடைய எல்லா ஒரு இதுவுமே அவனை அட்மயர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அவனை பற்றி நிறைய நெகட்டிவ் திங்ஸ் தான் அவன் ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணியிருப்பான். இவனை பார்க்கும்போது அவன் ரொம்ப
அழகாக இருக்கான், அவன் என்னோட லைஃப் சேவர், என்னோட கார்டியன் ஏஞ்சல் அப்படிங்கிற மாதிரி பயங்கர ஒரு பில்டப் இருந்துச்சு. ஆஃப்டர் ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறமா இவனுக்கு அவன் மேலே நிறைய பேட் இம்ப்ரெஷன் வந்துருச்சு. ஈவன் அவனோட பெட்ரூமில் அவனை செட்யூஸ் பண்ணது, ஆஃப்டர் அந்த வாஷ்ரூம் இன்சிடெண்ட், இதெல்லாத்தையும் யோசிக்கும் போது ஆப்வியஸ்லி இவனுக்கு பையு மேலே ஒரு பேட் இம்ப்ரெஷன் கொஞ்ச நேரமாக க்ரியேட் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த 1 மந்த்க்குள்ளே அவனை நான் நிறைய தடவை பார்த்துட்டேன். 3 to 4 டைம் அவனை நான் பார்த்துருக்கேன். அது எல்லா டைமும் நான் பிரச்சனையில் தான் இருந்திருக்கேன். அந்த பிரச்சனையிலேருந்து அவன் என்னை ரெஸ்கியூ பண்ணியிருக்கான் ஒவ்வொரு தடவையுமே. நான் இதை எப்படி எடுத்துக்கிறது, எனக்கு லிட்ரலி இது எல்லாமே சர்ப்ரைசிங்காக இருக்குது. நான் ஒரு கை கிட்ட அட்ராக்ட் ஆகுறேன்னா அப்படிங்கிற மாதிரி இவனுடைய அந்த நார்மல் இவனோட இன்சைட்டாக அவனால் அக்னாலேஜ் பண்ணிக்க முடியல, அவனால் அதை ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. பட் ஒரு விஷயத்தில் ஐ எம் டேம் ஷுர், அவன் செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கான். அவன் உண்மையாகவே இவ்வளோ ஹாட்டாக இருக்கிறத நான் இன்றைக்கி தான் க்ளோஸாக வாட்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பையன் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கான். உண்மையாகவே இவன்கிட்ட இருந்த அந்த ஃபயர், ஈவன் நான் ஒரு கேர்ளை கிஸ் பண்ணும்போது கூட எனக்கு ஃபீல் ஆனதே கிடையாது. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் எனக்கு இது வரைக்கும் அந்தளவுக்கு ஹைப் ஆனதே கிடையாது. அதே அளவுக்கு அவன் ரொம்ப சாஃப்டராக, ரொம்ப சென்சுவலாக இருந்திருக்கான். அவனோட எல்லா பிஹேவியர்ஸும் அவனோட கண்ட்ரோலில் இருக்கு. இதை விட ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு சுச்சுவேஷனில் நான் ஹேண்டில் பண்ணதே இல்லை அப்படிங்கிற மாதிரி பையன் எல்லா சைட்லேயுமே அவனுக்கு ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்ஸ் இருக்குது. அவனை பிடிச்சிருக்கு, பிடிக்கல, அவன் ஹாட்டாக இருக்கான், இல்லை க்யூட்டாக இருக்கான், இந்த மாதிரி எல்லா சைட் ஆஃப் மிக்ஸ்டு ஃபீலிங்ஸும் ஆப்வியஸ்லி அவனுக்கு இருக்குது. அது எல்லாத்தையும் எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. பிகாஸ் இது எல்லாமே இந்த மற்ற லாங்குவேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஜிலேபி பிச்சு பிச்சு அங்கங்கே போட்டு வச்சுருப்பாங்க, நம்ம தான் சேர்த்து படிச்சிக்கணுன்ற மாதிரி இவனோட எல்லா ஃபீலிங்ஸும் அங்கங்கே அப்படியே பிச்சு பிச்சு இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எப்படி ஒரே ட்ராக்ல கனெக்ட் பண்ணுறது, அது எப்படி ஒரு ப்ராப்பரான ஒரு வேக்கு எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறது அவனுக்கு புரியல. லிட்டரலி நம்ம ரெயினோட ஃபீல் என்ன அப்படின்னா, அவன் எது பண்ணாலும் அது அவனோட கண்ட்ரோலில் இருக்குது. அவன் ஆப்போசிட்டில் இருக்கவங்க கிட்ட பெர்ஃபார்ம் பண்ணுறான் அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவனோட கண்ட்ரோலுக்கு வந்துடுறாங்க. அண்ட் அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது அவனுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. நம்ம என்ன தான் அவன்கிட்ட பயங்கரமான ஒரு லேர்னாக, ஒரு ஐடியலிக்காக அவங்ககிட்ட பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு ட்ரை பண்ணாலும் அவன் அளவுக்கு மாஸ்டர்ஃபுல்லாகவும் கான்ஃபிடென்ட்டாகவும் நிச்சயமாக யாருமே பெர்ஃபார்ம் பண்ணவே முடியாது. இந்த விஷயத்தில் எல்லாருமே ப்ராங்காக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவன் இதில் எந்த அளவுக்கு ஒஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு தெரியாது. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்க அவன் முன்னாடி ஈஸியாக அவங்க கான்ஃபிடென்ட்டை லூஸ் பண்ணி தான் ஆகணும். ஆப்வியஸ்லி அவன் ரொம்ப சப்டியூட்டடாக ஸ்ட்ராங்காக இருக்கான், செக்ஸியாக இருக்கான் அப்படிங்கிறத நிச்சயமாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பையன் வேறு லெவலில் அட்மையர் பண்ணிக்கிட்டு இருக்கான். சொல்லப்போனால் இந்த ஸ்டோரி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்ஃபர்காட்டன் நைட்டோட இதை கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்ஃபர்காட்டன் நைட் நம்ம சீரீஸ் வெர்ஷன் நான் ஃபுல்லாகவே பார்த்துட்டேன். பட் நாவல் வெர்ஷன் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப லேட்டாக தான் படிக்க ஆரம்பித்தேன். பட் 11th யார் அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. நான் நாவல் வெர்ஷன் படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா தான் சீரீஸ் வெர்ஷன், அதுவும் பயூர் என்னோட ஸ்டோரி இப்போ தான் நான் ரீசெண்டாக பார்த்தேன். அண்ட் நம்ம பையன் என்ன தான் பையுவை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தாலும் அவனோட தாட் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக போய்கிட்டே இருக்குது. பிகாஸ் அந்த ஆத்தர் அவ்வளோ நல்லா எழுதியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்த 2 வெர்ஷனும் நான் இவங்களோட ரிட்டர்னில் படிச்சிருக்கேன். லிட்டரலி உன்னோட வெக்காபுலரி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு பர்சனை ப்ரைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு கர்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், வாட் எவர், அது ஒரு லவ் ஃபீலாக இருக்கட்டும், ஒரு லவ் மேக்கிங் சீனாக இருக்கட்டும், அவங்க ரொம்ப டெப்த்தாக அவங்க வெக்காபுலரி ரொம்ப பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய டிஃப்ரெண்ட்டான ஒர்க்ஸ் நான் படிச்சிருந்தாலும் என்னவோ தெரியல, இவங்களோட ஒர்க் ரொம்ப ரொம்ப யூனிக்காக எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குது. அண்ட் அப்படியே ஸ்டோரியை கண்டினியூ பண்ணலாம். இங்கே நம்ம ரெயின் பயபிளில் எவ்வளோ நேரம் பையுவை பற்றி யோசிச்சாலும் அவனை ப்ரைஸ் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால இதுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்கக்கூடாது. இவன் பையுவை பற்றி எவ்வளோ நேரம் நம்ம யோசிக்க ஆரம்பித்தாலும் அவனை பற்றி யோசிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் அகைன் அண்ட் அகைன் அவனோட மைண்டில் ரீகலெக்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் இதுக்கப்புறம் இதை பற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபைனலி பையன் அந்த டேர்ம்ஸ் எல்லாத்தையும் அப்படியே கட் ஆஃப் பண்ணிவிட்டு இவன் சுற்றி இருக்க அந்த சரௌண்டிங்ஸை பார்க்க ஆரம்பிக்கிறான். சொல்லப்போனால் அந்த வீடு அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பெரிய லிஃப்டெல்லாம் கூட வச்சு வீடு கட்டி வச்சுருக்காங்க. பெட்ரூம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. ஒரு பெரிய சிட்டிங் ஏரியா இருக்குது. அதில் ரொம்ப பெரிய ஒரு லார்ஜ் கிரே கலர் கோச் இருக்குது. அண்ட் அந்த சுற்றி இருக்க இடம் அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. சரௌண்டட் பை அ லார்ஜ் ஃப்ளோர் அண்ட் சீலிங், விண்டோஸை ஒரு சில்கியான ஒரு மஸ்லின் ட்ராப்ஸால் கவர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஓவர் சைஸ்டாக ஒரு டெஸ்க் இருக்குது. அந்த டெஸ்க்கை பார்க்கும்போதே நம்ம பையனுக்கு நல்லா தெரியுது. அவனால் அதை இமேஜின் பண்ண முடியுது. பையு அவனோட அன்ஃபினிஷ்டு ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே வீட்டுக்கு கொண்டு வந்து இந்த இடத்துல உட்காந்து தான் ஒர்க் பண்ணுவான் அப்படிங்கிற வரைக்கும் இவனால் அந்த எல்லா இமிடியேட்ஸும் பார்க்கும்போது ஆப்வியஸ்லி அவனால் இமேஜின் பண்ண முடியுது அங்கே என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத. அண்ட் பியாண்ட் த திங்ஸ் அவன் அப்படியே பக்கத்தில் இருக்க பெட்டை
பார்க்குறான். பெட் ஆப்வியஸ்லி ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. இது கண்டிப்பாக பையோட பெட் தான் அப்படிங்கிறது அவனுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உண்மையாகவே இந்த ரூம் அவனோட ரூம் தான் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. அங்கே இருக்க ஒவ்வொரு திங்ஸையும் பார்க்கும்போது ஆப்வியஸ்லி நம்ம ரெயினுக்கு ரொம்ப நல்லா தெரியுது இது பையோட வீடு தான், இது பையோட ரூம் தான். பிகாஸ் அங்கே இருக்க ஒவ்வொரு திங்ஸுமே பையோடைய பிஹேவியர்ஸ், பையோடைய டேஸ்ட்டில், பையோடைய சென்ஸில் இருக்குது. பிகாஸ் அங்கே இருக்க ஒவ்வொரு விஷயமும் அவனோட ஸ்மெல்லை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு. அண்ட் இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்க கொஞ்ச நேரம் கழித்து பையன் அந்த ரூம்குள்ளே வரான். நம்ம பையனை ஆல்ரெடி அவன் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்லி கோவத்தில் திட்டி இருந்தாலும் இந்த டைமில் மழை வேற வெளியில் பயங்கரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம பையன் நம்ம ரெயின் கிட்டே இன்றைக்கி நைட்டு நீ இங்கே தூங்கிக்கோ, இதெல்லாம் வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி அவனுக்குன்னு சில டவல், அவனுக்கு ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி அவன் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இவன் அங்கேருந்து போகிறான். இவன் அங்கேருந்து போக நம்ம பையனும் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு சரி ஓகே அட்லாஸ்ட் இன்றைக்கி நைட்டு அவன் நமக்கு தூங்குறதுக்கு இடமாவது கொடுத்துருக்கான். ஏன்னா போகிறதுக்கு காரும் கிடையாது, மழை வேற அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கு. என்னதான் தெரியல, நானும் இவனை பார்க்கும்போதெல்லாம் மழை அடித்து ஊற்றுதே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அட்லாஸ்ட்டு தூங்குறதுக்காவது குலதெய்வம் இடம் கொடுத்தானே அப்படின்னு சொல்லி அவன் கொடுத்த டவல் எடுத்துக்கிட்டு வாஷ்ரூம்குள்ளே போய்கிட்டு இருக்கான். உண்மையாகவே இது பையோட வீடு தானா? லாஸ்ட் டைம் அவன் அந்த கேரேஜுக்கு கூட்டிகிட்டு போகும்போது நிச்சயமாக அதுதான் அவனோட வீடுன்னு நினச்சேன். ஆனால் இங்கே பார்க்கும்போது அவனோட எல்லா பர்சனல் பிலாங்கிங்ஸுமே கண்டிப்பாக இங்கே தான் இருக்குது. ஸோ நிச்சயமாக இது அவனோட வீடாக இருக்கணும். அது அவன் கேரேஜில் இருக்கிறதுனாலே அது அவனோட ஜஸ்ட் ஒரு ரெஸ்டிங் பிளேஸாக மட்டும் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக சான்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மையாகவே இவன் மட்டும் இங்கே தனியாக தான் இருக்கானா? வந்த நேரமாக பார்க்குறேன் இந்த வீட்டுக்குள்ளே யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. யாருமே இருக்கிறதுக்கான ட்ரேசஸ் கூட இந்த வீட்டில் இல்லாமல் இருக்குது. அண்ட் உண்மையாகவே இவன் பேரண்ட்ஸை விட்டு இவன் தனியாக இருக்கிறதுக்கு இவனுக்கு நிறையவே கட்ஸும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இவன் அவனோட பேரண்ட்ஸை விட்டு தள்ளி வந்து தனியாக தான் இருப்பான்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லி இவன் பாட்டுக்கு அவன் மண்டைக்குள்ளே தேவையில்லாத எல்லா விஷயத்தையும் போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கான். அண்ட் அதே மாதிரி அவன் அந்த ஆர்கிடெக்சர் டிபார்ட்மெண்ட்டில் அவன் டிபார்ட்மெண்ட்டோட கார்டஸ்ன்னு சொல்கிற மாதிரி அதை எல்லாத்தையும் ரெப்ளிகேட் பண்ணுறா போல் வீடு ஃபுல்லாக அவன் ரெடி பண்ண நிறைய ஆர்கிடெக்டுக்கான அந்த மினியேச்சர்ஸ் இருக்குது. 2-3 மினியேச்சர்ஸ் அவனோட அட்ராக்ஷனை ஈஸியாக கெயின் பண்ணுது. பிகாஸ் அவ்வளோ அழகாக, அவ்வளோ ப்ரொஃபஷ்னலிசமாக, அதுவும் அது ஒரு ஜஸ்ட் ஒரு மினியேச்சர் தான், அந்த மினியேச்சரே அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது இவனுடைய அந்த ஒர்க்கிங் ஸ்கில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இவனால் கெஸ் பண்ண முடியுது. பிகாஸ் அவனோட ஒர்க்கிங் ஸ்கில்லை இது வரைக்கும் நம்ம பையன் பார்த்தது கிடையாது. ஆனால் இவனை எல்லாருமே பாராட்டி பேசுகிறத ஆப்வியஸாக இவன் கேட்டிருக்கான். அப்படின்னும்போது நிச்சயமாக அவனோட ஒர்க்கிங் ஸ்கில் இந்த மினியேச்சரை வச்சே கெஸ் பண்ணோம் அப்படின்னா எப்பவும் டாப் நாட்சில் இருக்கும் அப்படிங்கிறத பையனால் புரிஞ்சிக்க முடியுது. அண்ட் பையன் இது எல்லாத்தையுமே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். சரி ஓகே இவனை பற்றி பேச ஆரம்பித்தா டாபிக் பெருசாக போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி இவன் டவலை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்க ரொம்ப பெரிய ஒரு வாஷ்ரூம்குள்ளே போகிறான். ஒரு லக்ஸூரியஸான ஒரு பாத்ரூம், ஒரு பாட்டம், ஒரு ஷவர் ஏரியா அண்ட் டாய்லெட்ரி சீட்லேருந்து அங்கே இருக்க ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணுற அந்த மிரர் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே லக்ஸூரியஸாக இருக்குது, ஆர்கனைஸ்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது, நீட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக எதெல்லாம் எங்கே இருக்கணுமோ பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செட் பண்ணியிருக்கான். இவன் ஒரு ஆர்கிடெக்சர் அப்படின்னும் போது கண்டிப்பாக இவனுக்கான வீட்டை இவனே ஆர்கிடெக்ட் பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாயு நம்ம ரெயின் கிட்ட இவனுக்கு எல்லா தேவையான திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போகும்போது நீ என் ரூம்லேயே எங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாயு ரெயின் கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு போக நம்ம ரெயினும் அதே மாதிரி இவனும் வாஷ்ரூம்குள்ளே போய் அவனுக்கு தேவையான எல்லா டாய்லெட்ரிஸையும் யூஸ் பண்ணிக்கிறான் வித்தவுட் எனி ஹெசிடேஷன். பிகாஸ் இவனுக்கு ஆல்ரெடி பெர்மிஷனும் இருக்குது. ஸோ இவனும் ஃப்ரெஷ்அப் ஆகி முடிச்சுட்டு டவலை ரேப் பண்ணிவிட்டு இவன் வெளியில் வரான். நம்ம பையன் ஆல்ரெடி இவனுக்காக ட்ரெஸ்ஸையும் சேஞ்ச் பண்ணுறதுக்காக கொடுத்துட்டு போயிருப்பான். ஸோ அந்த ட்ரெஸ்ஸையும் எடுத்து பையன் போட்டுக்கிறான். அண்ட் நம்ம பையனும் வாஷ்ரூமை விட்டு வெளியில் வரான். டவலை ரேப் பண்ணிக்கிட்டு வர பெட்டோட கார்னரில் ஆல்ரெடி நம்ம பையன் நம்ம ரெயின்காக இவன் சேஞ்ச் பண்ணிக்க ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு போயிருப்பான். ஒரு நைட் வேர் தான் அது, நார்மலாக பையனோட சைஸு எல்லாமே. பட் இருந்தாலும் நம்ம பையனுக்கு இருக்கிறதுலே ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரியான சில ட்ரெஸ்ஸஸை கொண்டு வந்து கொடுத்துருக்கான். ஈவனும் அந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கான். சேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கே பக்கத்தில் இருக்க பெட்டில் உட்காந்து என்னோட ஹேரை இவன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க இவன் அகைன் பைவை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் எங்கே போயிருப்பான், இவ்வளோ நேரமாக சத்தத்தையே காணுமே, என்ன இவன் இன்னும் ரூமுக்கே வரல அப்படிங்கிற மாதிரி இவன் பைவை பற்றி யோசிச்சுக்கிட்டே பக்கத்தில் இருக்க பெட்டை டச் பண்ணி பார்க்குறான். நான் உண்மையாகவே இப்போ பையோட ரூமில் அவனோட பெட்டில்
அகைன் செகண்ட் டைம் தூங்க போகிறேன். ஒரு மாதத்தில் அவனை 4 தடவை பார்த்துருக்கேன். 2 தடவை இது வரைக்கும் அவன் ரூமில் பெட்டில் படுத்து தூங்கிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி இவன் அந்த பெட்டில் படுத்துக்கிட்டு அவனோட பிளாங்கெட்டில் வர அந்த ஸ்மெல், பில்லோட ஸ்மெல்லாம் அவனுக்கு ரொம்ப ரொம்ப ஃபெமிலியராக இருக்குது. இதுக்கப்புறம் இந்த ஸ்மெல் எனக்கு அன்ஃபெமிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பையன் இந்த சாப்டரை எண்ட் பண்ணி வைக்கிறான். ஐ ஹோப் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், ஸ்டே ஹெல்தி, லவ் யூ ஆல். சியர்ஸ், பாய் அண்ட் டேக் கேர். உங்களுக்கு எதாவது பேசணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இன்ஸ்டாகிராம் பேஜாக மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் செல்லக்குட்டி.